ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் நம்ம லூட்டிக்காக வாங்கின பேரட் டைப்பர் ட்ரெஸ்ஸை தான் வந்து நம்ம போட்டு பார்க்க போகிறோங்க. வாட்டர்மெலன் பிரிண்ட் போட்டு அழகாக இருந்தது. டக்ஸீடோ மாதிரி டிசைனோடு கொடுத்துருந்தாங்க. நான் அதை அப்படியே லூட்டியோட தலையில் பொறுமையாக விட்டேன். லூட்டி கொஞ்சம் நல்லா கோஆப்ரேட் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. பட் வந்து அவன் காலுக்கு இடையில அதை விடும்போது ரொம்ப வந்து கடிக்க ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு அது பிடிக்கலன்னு நினைக்கிறேன். என்னமோ பண்ணுறாங்க அப்படின்னு பயப்பட ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் அந்த போவை போட்டு கடிச்சிட்டே இருந்தான். இந்த இடம் தான் டைப்பர் ஃபிக்ஸ் பண்ணுற இடங்க. இதை அப்படியே பேர்டுக்கு அடியில் கொண்டு போயிட்டு அவனோட டெய்லை வெளியே எடுத்து விட்டுட்டு ஒரு வெல்க்ரோ மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. அது ரெண்டுத்தையும் அப்படியே ஜாயின் பண்ணி அந்த வெல்க்ரோ அப்படியே ஒட்டி விட்டால் அது அப்படியே ஃபிக்ஸ் ஆகிடுது. ரொம்ப ஈஸியாக இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு. இந்த இடத்துல நீங்கள் டைப்பர் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அழகாக யூஸ் பண்ணலாம். ஓவராலாக இந்த ட்ரெஸ் ரொம்ப அழகாக இருந்துச்சு லூட்டி மேலே. நான் வாங்கியிருக்க சைஸ் வந்து எல் சைஸு. எல் சைஸே வந்து ஒரு பேபி காக்கடைலுக்கே வந்து கரெக்டாக இருக்க மாதிரி இருக்குது. எல் சைஸ் வாங்கினீங்கன்னா நல்லா ஃப்ரீயாக இருக்கும் பேர்டு. இல்லைனா வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி அது ஃபீல் பண்ணும். லூட்டிக்கு இது கொஞ்சம் கரெக்டான சைஸ் மாதிரி தான் இருந்துச்சு. இந்த டெயில் கீழே அங்கே உள்ள டைப்பர் வைக்கிற மாதிரி இருக்கும். லூட்டிக்கு உண்மையாலே இந்த ட்ரெஸ் ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ லூட்டியை வந்து நான் இப்போ கீழே விட்டு அந்த ஹார்னஸ் பிடிச்சி அவனை நடக்க வச்சா எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். அவனுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக வச்சுக்க கை மேலேயே வச்சுருந்தேன். இந்த ப்ராடக்ட்டை அமேசானில் வாங்கியிருந்தேன். இது எல் சைஸு. இது கார்னர்ஸ்க்கு எல் சைஸ்